ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தருணின் சுவையரும்பு. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா வீட்டில் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமெடி தான், ஆனால் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. இந்த ஹோம் ரெமெடி குழந்தைங்களுக்கு சளி, மூக்கில் வடிகிறது, அது மட்டும் இல்லாமல் சளி பிடிச்சிருக்க சமயத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. சரி வாங்க, இந்த சிம்பிளான ஹோம் ரெமெடியை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு நாமக்கட்டி எடுத்திருக்கேங்க. இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதிலேருந்து ஒரு சின்ன துண்டு உடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி தான். எங்கள் ஊரில் எல்லாருமே குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா இது தாங்க ஃபாலோ பண்ணுவோம். பகல் நேரத்தில் டானிக் கொடுத்துருவோங்க. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இது போல் ஹோம் ரெமெடி செஞ்சு குழந்தைங்களுக்கு போட்டுட்டோன்னா ஒரு 2-3 நாளே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வாட்டரியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு திக்காக க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கலந்துட்டு காமிக்கிறேங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கையிலேயே கரைச்சி எடுத்துக்கணும். நாமக்கட்டியை கரைக்கிறதுக்கு இது போல் ஒரு கரண்டியோ அல்லது ஒரு சின்ன பவுலோ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கரண்டி எடுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு திக்காக நம்ம சந்தனம் எல்லாம் குழச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் வந்து நம்ம சுட வைக்க போகிறோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஹீட் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு அப்படியே நம்ம பூசி விடுறதுனால சில்லுன்னு இருக்கும் இல்லைங்களா, இது வந்து திரும்பவும் சளி பிடிக்க அதிகமான அளவு சான்ஸ் இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அது மேலே இப்படி பிடிச்சிங்கன்னா ஒரு கொதி வரும், ஒரு பபிள்ஸ் மாதிரி வருங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது போல் பபிள்ஸ் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து குழந்தைங்களோட நெத்திலையும் தொண்டை பகுதியிலையும் காதுக்கு பின்னாடியும் பத்து போட்டு விடணும். இப்போ ரொம்ப நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. சைட்லலாம் லைட்டாக பபிள்ஸ் மாதிரி வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சூடானாவே போதும், ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக சூடாக வெதுன்னு குழந்தைங்களுக்கு நம்ம பத்து போட்டு விட்டோன்னா தாங்க குழந்தைங்களுக்கு இதமாக இருக்கும், இல்லைன்னா எந்திரிச்சிடுவாங்க. இது எப்போதுமே குழந்தைங்க முழிச்சிட்டு இருக்கும்போது நம்மளால் போட முடியாதுங்க. குழந்தைங்க நல்லா தூங்கினதுக்கப்புறமா குழந்தைங்களோட நெத்தியில், புருவத்துக்கிட்ட, காதுக்கு பின்னாடி, தொண்டையிலலாம் இது நல்லா ஒரு பத்து மாதிரி ஒரு 2-3 லேயர் மெதுவாக போட்டு விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களோட சளி ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிருங்க. மெதுவாக போட்டு விடணும், இல்லைன்னா குழந்தைங்க எந்திரிச்சிருவாங்க. லைட்டாக வெதுப்பாக இருக்கும்போதே குழந்தைங்களுக்கு நான் சொன்ன இடத்துலலாம் போட்டு விட்டுட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. காலையில் எந்திரிக்கும் போதெல்லாம் சளி வந்து நல்லா கம்மியாக இருக்கும். ரொம்ப எஃபெக்டிவான ஹோம் ரெமெடிங்க. என்னோட பையனுக்கு 1 வயசு ஆகுதுங்க. 8 மாதத்துலேருந்தே குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமெடி நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்திருப்பேங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிற சமயத்தில் கண்டிப்பாக ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்காதீங்க. அது குழந்தைங்களுக்கு அந்தளவுக்கு நல்லது கிடையாது. நான் சொன்னது போல தாங்க நெத்தியில் வச்சு விட்ருங்க. கண்ணுக்கிட்ட, புருவத்துக்கு கீழே நல்லா ஒரு திக் லேயராக வச்சு விட்ருங்க. காதுக்கு பின்னாடி, தொண்டையில், குழந்தைங்களுக்கு உச்சி வந்து இருந்துச்சுன்னா உச்சியில் கொஞ்சம் போல் வைக்கலாம். அது ஒன்றும் பண்ணாதுங்க, நீங்கள் தைரியமாக வைக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். 2-3 நாளெல்லாம் குழந்தைங்க ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டரே அப்ளை பண்ணாலும் கொஞ்ச நேரத்துலேயே ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா குழந்தைங்க தலையில் தான் நீர் கோர்த்துருந்தாலும் உறிஞ்சிடுங்க. இதனால தான் குழந்தைங்களோட சளி ப்ராப்ளம் க்யூர் ஆகுது. சளி பிடிச்சிருக்க சமயத்தில் கஷாயம், ரச சாதம் இது போல் செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. சளி பிடிச்சிருக்க சமயத்தில் கொடுக்க வேண்டாம். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு க்யூர் ஆச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களை போன்ற மம்மிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.